வழியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மயில் ஒரு பிக் எடுத்தோம் கைஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போன இடம் தான் நல்லைமுடின்னு ஒரு ஹில்ஸு. ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன இடம்னு எனக்கு பேர் தெரியலன்னு நான் நடுவில் கன்ஃபியூஸ் ஆனேன். ஆக்சுவலி அதோடய ஒரிஜினல் நேம் வந்து நல்லைமுடி. போகிற வீடியோவில் நான் ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி அது நான் பிளேஸ் வந்து நல்லைமுடிங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்த பார்த்துட்ருக்கோம்னா பிபிடிசின்னு ஒரு டீ ஸ்டால் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த டீ ஸ்டால் வந்து மஸ்ட் வாங்க. ஏன்னா இந்த டீ ஸ்டாலில் நாங்கள் வந்து கதைலாம் கேட்டிருந்தோம். என்ன கதைனா 1 வீக் பிஃபோர் வந்து இந்த டீ ஸ்டாலை வந்து யானை வந்து உடச்சிடுச்சாமா. உடச்சிட்டு மறுபடியும் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்போ டீ சேல் பண்ணுறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸோடு அவங்க டீ சேல் பண்ணுறாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அவங்கக்கிட்ட கேட்டதில் யானைகள் சிறுத்தைகள் யானைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடமாடும் இடமா இதெல்லாம். ஸோ மஸ்ட் ட்ரை இந்த ஸ்பாட்டு. ரொம்ப சூப்பராக இருந்துங்க. டீ வித் ஐஸ் டீ ரொம்ப மஸ்ட் ட்ரை. ஸோ வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நல்லைமுடின்னு ஒரு இடம் சொன்னோம்ல, இப்போ அந்த இடத்துல நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அந்த காட்சிகள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அந்த பசுமையான காட்சிகளை. ரொம்ப சூப்பரான இயற்கை கைஸ். அதுக்கடுத்து அதே ரோட்டில் நடந்து போயிட்டு ஃபைனலி நம்ம வந்து அந்த நல்லைமுடி வியூ பாயிண்ட் போயிட்டோம். ஸோ அந்த வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம சம் பிக்ஸ் எடுத்தோம். அந்த ஒரு வைட் ஆங்கிள் வியூ எடுத்திருப்பேன். அப்புறம் வயசு வச்சு ஒரு பிக் எடுத்திருப்பேன். அப்பா வச்சு ஒரு பிக் எடுத்திருப்பேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட பிக் எடுத்திருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் நான் போட்டிருக்கேன். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க கைஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஒரு 360 டிகிரி கேமரா ஆங்கிள்லேருந்து ஒரு வீடியோ எடுத்திருப்பா. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க கைஸ். அடுத்து ஒரு அசத்தலான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ தெரியுதா வியூ பாயிண்ட்டு? இதுதான் வியூ பாயிண்ட். ஆனால் இடம் பேர் தான் தெரில. நல்லைமுடி அன்னிமுடி ஏதோ ஒரு இடங்க. பட்டு வந்தோம். அதனால் இந்த பிளேஸ் வந்து முருகர் கோயில் இருந்தது. நாங்கள் முருகர் கோயிலில் போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த பக்கத்தில் இருக்கிற வியூ உங்களுக்கு காட்டுறேன். என்னடா இது எல்லா வீடியோவில் அப்படி தான் சொல்கிறேன்னா, ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா மாற்றி காட்டினா தான் சூப்பராகும். என்ன இருந்தாலும் என் ஃபேஸ் காட்டுறேன். அந்த பக்கம் வியூ இன்னும் சூப்பராகும். ஸோ பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குறது இந்த பக்கம் வியூ. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ இந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கைஸ் அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கலாம். பட் இது வால்பாறையில் ஒரு பிளேஸு. எனக்கு எக்ஸாக்டாக நேம் தெரியல. ஸோ மன்னிச்சிக்கோங்க. பட் இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. அதுதான் ஒன்று சொல்ல முடியும். எனக்கு பிளேஸ் தெரியலைங்க. வால்பாறை அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த இடத்த பிளேஸ் தெரியல. பட் ஒரு முருகர் கோயில் இருக்கும். சரி வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம் கைஸ். அப்புறம் நாங்கள் அப்படியே நடந்து போகிற வழியே நாங்கள் வந்து தொட்டாஞ்சிவிங்க பார்த்துருந்தோம் அந்த பிளான்ட்டை. ஸோ எங்கள் அம்மா வந்து அதை தொட்டுட்டு இருந்தாங்க. ஸோ தொட்டால் அது சுருங்கிட்டே இருக்கும்ல, அது அப்படியே ஃபேடாகி விழுந்துடும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் விட்டுருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்பொழுது நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரோவாக போகலாம். ஏன்னா எடுத்த ஃபோட்டோகிராஃப் என்பது ரொம்ப அருமையான ஃபோட்டோகிராஃப். யார் எடுத்தானா நம்ம ட்ராவல்லேருந்து லெனின் அங்கிள் சொன்னல, அவர் தான் வந்து இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் எடுத்தார். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா நான்லாம் இந்த லெவலில் எடுத்ததே இல்லை. ஏன்னா நான் போடுற பிக்ஸ் எப்படி இருக்கும், அவர் போடுற பிக்ஸ் எப்படி இருக்குன்னா, அவர் போடுற பிக்ஸை பார்த்தபோது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் அப்படியே ரியலிஸ்டிக்காக அப்படியே எடுத்திருக்காரு. அதாவது அந்த நேச்சர் ஃபீல் இருக்குல்ல, அந்த நேச்சரோட ஃபீல்ல அப்படியே அவர் வந்து விழுந்திருக்காரு. அதாவது அந்த அப்படியே ரசிக்கிறார் அந்த ஃபோட்டோவை. அதை ரசித்து அப்படியே எடுத்துட்டு பாருங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து அங்கிளை வந்து அப்ரிஷியேட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துங்க ஃபோட்டோ பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வயசு வந்து டிஎல்ஏண்ட சம் பிக்ஸ் கொடுத்துருப்பா. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அந்த வீடியோ அந்த பிக்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு டயர்டாகி அப்புறம் நாங்கள் வந்து நம்மளோட பழைய ரூம் போயிட்டோம். ஸோ நம்மளோட ரூமுக்கு போயிட்டு அங்கே நல்லா தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து எடுத்த பிக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம டேடியோ வயசோ நின்றுட்டுருக்காங்களா அந்த பிக் தான் அந்த பிக். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முருகர் கோயில் போயிட்டு இருந்தோம். அந்த முருகர் கோயில் ரொம்ப சூப்பராக இருந்துங்க. சம் வீடியோஸ்லாம் நான் இதில் எடுத்துகிட்ருப்பேன். ஸோ ஆக்சுவலி நான் எடுக்கல, வயசு எடுத்தேன். அந்த வீடியோலாம் கொஞ்சம் ஷேக்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வயசு ஃபஸ்ட் டைம் வந்து அவள் எடுத்திருக்கா வீடியோ.
அப்புறம் முருகரோட தரிசனத்தை முடித்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோங்க ஃபேமிலியோடு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முருகரை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கடுத்து பெருமாளை எடுத்தோம். அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டான்ஸ் வைப் ரோட்டில் இருந்தோம். ரோட்டில் டான்ஸ் ஆடி வைப் பண்ணோம். அதில் ஒரு பிக் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஒரு சர்ப்ரைஸ், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப்ஸ் மேலே சர்ப்ரைஸாக அடித்து நொறுக்க போகிறோம். ரெடியாக இருங்க. நம்ம இப்போ வந்திருக்கிறது எந்த இடம் பார்த்திங்கன்னா சோலையார் டேம் வந்திருக்கோம். ஸோ சோலையார் டேம் வியூ பாயிண்ட்டு நல்லாயிருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ இந்த பக்கம் பாருங்கள். ஸோ சோலையார் டேமோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ நாங்கள் டேம் கீழே உங்களுக்கு வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பக்கம் ஹில்ஸ் இருக்குது, இந்த பக்கம் பென் ரோடு இருக்குது. அதுக்கடுத்து இந்த சோலையாரோட அந்த ரிவர் இருக்குல்ல, அது வந்து ஃப்ளோட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதையும் உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணுறோம். ஸோ வாங்க கைஸ், உங்களுக்கு நான் அந்த பக்கத்தில் இருக்கிற வியூ வந்து காட்டுறேன். ஸோ கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அந்த வியூ. ஸோ நான் அந்த இது நான் எடுத்தது வந்து ரியர் கேமரா, இது வந்து சாரி அது ஃப்ரண்ட்டு கேமரா, இது ரியர் கேமரா, மாற்றி சொல்கிறேன். சரி பாருங்கள், இதான் ரியர் கேமரா எடுக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வந்து அப்படியே ஃப்ளோட் ஆகிட்ருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடிருக்காங்களா திறந்துருக்காங்களா கேஸ் எனக்கு சரியாக தெரியல. நான் அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கேஸ் அந்த பக்கம் மூடி இருக்காங்க கேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அதாவது கேட் இல்லை, அந்த டேமோட அந்த தண்ணி ஃப்ளோட் ஆகி வரும்ல, அந்த கேட் வந்து மூடியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேம். ஸோ அந்த டேம்லேருந்து இப்படி தான் வந்து ஃப்ளோட் ஆகி வருது. ஸோ வாங்க கைஸ், அப்படியே நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கைஸ், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சோலையார் டேமோட பிக்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ சோலையார் டேமோட பிக்ஸில் அடுத்த பிக் வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்க் இருந்தது. அந்த பார்க்கே நான் சேர்த்து கேப்சர் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட ஒரு பிக் எடுத்திருப்பேன். அதுக்கடுத்து வயசு வந்து அப்பாவோட ஒரு பிக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வயசு வந்து ஸ்டைலாலாம் ஒரு ஃபோட்டோ கொடுத்துருந்தா, அதையும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். பார்க்கவே ரொம்ப கூலாக இருந்தது கைஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் என்ன விஷயம்னா பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இங்கே சோலையார் டேமுக்கு அடுத்து போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபால்ஸு. ஸோ அந்த ஃபால்ஸுக்கு தான் நம்ம போகிறோம். விச் இஸ் நத்திங் பட் நம்ம கேரளாவில் இருக்கோம். ஸோ கேரளாவில் எந்த இடம் வந்திங்கன்னா அதிரப்பள்ளிக்கு தான் போகிறோம். ஸோ நம்ம அதிரப்பள்ளியும் ஃபால்ஸையும் கேப்சர் பண்ணுவோம் கூடிய சீக்கிரத்தில். ஸோ நெக்ஸ்ட் வாங்க, அதிரப்பள்ளி தான் நம்மளோட சர்ப்ரைஸே. இப்போ வாங்க கைஸ், அடுத்தது பார்க்கலாம். கைஸ், நம்ம சோலையார் டேமை சுற்றி பார்த்து முடித்த பிறகு நம்ம எங்கே போனோன்னா, அழகான அந்த ஜிக்ஸு நாய் வந்து எதிர்ச்சியாக நாங்கள் பார்த்தோம், ஒரு கடையில் இருந்தது. ஸோ அவங்க ஓனர் வந்து நமக்கு கொடுத்தாங்க, சும்மா பாருங்கள் அப்படின்னு. அவங்க ஆக்சுவலி வளர்க்குற நாய். அவங்க சும்மா கொடுத்தாங்க, பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம வயசு வந்து அதை தூக்கி விளாடி இருப்பா, அது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் தூக்கும்போது பயந்தாங்க, அதுக்கடுத்து அப்படியே செட் ஆகிடுச்சிங்க. கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு கேரளா பார்டர் போகிறதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸ், அது ஃபால்ஸில் அந்த தண்ணி ஊற்றுது. அந்த தண்ணி வீழ்ச்சி ஊற்றுறதை நாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அங்கேருந்து நான் நிற்க வச்சு எங்கள் அப்பாவும் வயசையும் ஃபோட்டோ எடுக்க வச்சேன். அதுக்கடுத்து அந்த ஃபால்ஸ்லேருந்து லைவான ஒரு பிக்ஸில் வீடியோவாக இருக்கும், அது நீங்கள் பாருங்கள். கைஸ், அழகான பிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எங்கள் அம்மா தான் எடுத்தாங்க. ஆக்சுவலி அப்போ என் கையில் ஃபோனே இல்லை. நான் வந்து போயிட்டு அப்படியே அந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்தாங்கம்மா நீங்களே ஃபோனை வச்சுக்கோங்கன்னு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஃபோனை எடுத்து நல்லா ஃபோட்டோ எடுத்தாங்க. அதில் சம் பிக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலரில் ஒரு வீடு இப்போ இந்த ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன். சரி வீடு அது காட்டேஜான்னு தெரில, ரொம்ப அழகாக இருந்ததுங்க அந்த பார்டர் நடுவில் போகும்போது தான். ஸோ கைஸ், பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபைனலி கேரளா வந்துட்டோம். ஸோ அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த டைம் வந்து நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு 5-10 நிமிஷம் லேட்டுங்க. ஒரு 5-10 நிமிஷம் லேட்டுக்காக எங்களை என்ன பண்ணாங்க தெரியுமா, டிக்கெட்லாம் அலோட் இல்லை, இதெல்லாம் அலோட் இல்லை, அப்படி இல்லை அலோட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதிரி வெறுப்பாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் நல்லா ரெஸ்ட்டு எடுத்தோம், நடுவில் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஃபன் பண்ணி வைப்போடு போயிட்டுருந்தோம். போகிறதுக்கே பார்த்திங்கன்னா 5 மணி, டிராஃபிக்கில் நின்று போனதுக்கு 5:10, கரெக்டாக 5:15க்கு அங்கே போய்ட்டு வாசல் நிற்கும் போது விடலைங்க. ஸோ வேறு வழி இல்லைன்னு அங்கேருந்து அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருந்தது, கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். அப்படி சொல்லிட்டாங்க, ஃபால்ஸை வேணால் ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கோங்கன்னு.
வேறு வழி இல்லை, அங்கே தான் கைஸ் நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கன் கிளிக் கொடுக்க மறக்காதீங்க. ஸோ உங்களை மீண்டும் நான் பார்ட் 5 சந்திக்கிறேன் கைஸ். பாய்.